ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரகாஷ் லாக்ஸ். கடந்த 2 நாளாக டெக்ஸஸில் ஸ்னோ ஸ்டார்ம் நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபுல்லாக பவர் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாமே வந்து லீவ் விட்டுருக்காங்க. ஸோ டெக்ஸஸ் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக ஸ்னோலாம் இருக்காது. லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஸ்டார்ம் வந்தது. அதனால் இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கம்பேரிட்டிவாக. போன வாட்டி நான் நியூஸில் பார்த்தேன், இந்த வாட்டி தான் நான் நேரில் பார்க்குறேன். நான் ஸ்னோலாம் இங்கே வரும்னு எனக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 2 நாளாக ஒரே மழை ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃப்ரீசிங் ரெயின் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னோவே ஆகிடுச்சு. ஸோ இதுதான் இப்போ டெக்ஸஸில் ஸ்னோன்றது எனக்கு பர்சனலாக இப்போ தான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் எங்கள் அப்பார்ட்மெண்ட். ஃபுல்லாக இப்போ ட்ரீஸ்லாம் ஃபுல்லாகவே அப்படியே உறைஞ்சி இருக்குது பாருங்கள். உறைஞ்சி ஃபுல்லாக கரைய ஆரம்பிச்சிச்சு. ஸ்னோ நேற்று அதிகமாக இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் சன் அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே கரைய ஆரம்பிக்குது. இது வந்து பிளாக் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளாக் ஐஸ்னால் இப்போ அதுதான் ரொம்ப டேஞ்சரு. பிளாக் ஐஸ் என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஸ்னோவும் மழையும் சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்னோ மாதிரியே தெரியாது. கால் வச்சிங்கன்னா அப்படியே வலிக்கிறோம். வண்டிலாம் வந்து சறுக்கி விட்டுரும் உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த பர்டிகுலர் பீரியடில் வெளியில் போக கூடாது அப்படின்ட்டு கவர்மெண்ட்டில் வந்து காலேஜு ஸ்கூலுக்குலாம் வந்து லீவ் விட்டாங்க. கடைகள்லாம் வந்துமே பார்த்திங்கன்னா வலிக்கிச்சு பாருங்கள். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இது எல்லாருமே லிமிட்டடாக தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே போக நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் வழுக்குது, நான் இந்த சைடு வந்துடுறேன். ஸோ இது வந்து பிளாக் ஐஸ் எப்போவுமே கொஞ்சம் டேஞ்சர் தான். சரி, இங்கே ஏன் க்ளீன் பண்ண? நான் மினசோட்டா அந்த மாதிரி ஏரியாலாம் இருந்திருக்கேன். மினசோட்டா வந்து பார்த்திங்கன்னா மலையாக இருக்கும், ஸ்னோ எப்போவுமே இருக்கும். இங்கே ஏன் இது இவ்வளோ பெரிய எமர்ஜென்சியாக இது பண்ணுறாங்கன்னா, இங்கே டெக்ஸஸ் வந்து நம்ம சென்னை மாதிரி தான் இருக்கும் யூஸ்வலாக. வெதருமே வந்து வெயில் அந்த மாதிரி எல்லாமே கம்பேர் பண்ணால் சென்னை மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவ்வளோ இருக்காது. ஸ்னோ க்ளீனிங் மிஷினு அதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே எப்போயாவது தான் வரும் அப்படின்றதுனால இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதில் லீவ் விட்ருவாங்க. ஸோ அதுக்கு பெட்டர் லீவே விட்டுறலாம். இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பெரிய ஊருன்றதுனால அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு லீவே விட்டுறலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் வந்து கவர்மெண்ட் வந்து ப்ரிப்பேர்ட் ஆகலை. லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப இந்த கிரிட்டு, எலக்ட்ரிசிட்டி கிரிட் எல்லாமே போயிடுச்சு இங்கே. ஏன்னா ஹீட்டிங், எல்லா வீட்லேயும் வந்து ஹீட்டிங் இருக்கும் இல்லையா. ரொம்ப பேர் ஹீட் அதிகமாக யூஸ் பண்ணி கிரிட்டெலாம் அவுட் ஆகி பவர் அவுட்டேஜ் ஆகி ரொம்ப பேர் இறந்தும் இருந்தாங்க போன வாட்டி. ஸ்டாக் மார்க்கெட்லாம் சரிஞ்சு அந்த மாதிரி ரொம்ப டிராஸ்டிக்கான இம்பேக்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தா வார்னிங் மட்டும் கொடுத்து ஸ்கூல் காலேஜெலாம் லீவ் விட்டாங்க. ஏன்னா இங்கே பிப்ரவரியில் தான் வந்து ரொம்ப பீக்காக இருக்கும் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து எப்போவுமே எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரத்தில் பேக் டு நார்மல் தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ மேனேஜபிளாக தான் இருக்குது. குளிர் வந்து இது வந்து 1 இன்ச் கூட இல்லை ஸ்னோ. மினசோட்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டி அளவுக்குலாம் ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து 1 இன்ச் அந்த மாதிரி தான். அதுக்கே வந்து ப்ரிப்பேர்டாக இல்லை ஸ்டேட்டு. அதான் சரி காட்டலாம் அப்படின்ட்டு. இப்போ இதுதான் எங்களோட அப்பார்ட்மெண்ட் வாக்கு. இங்கே யூஸ்வலாக வாக்கிங் போவோம். நான் எதிர்பார்க்கல கண்டிப்பாக ஸ்னோலாம் இங்கே வரும்ன்ட்டு. ஸ்னோ எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் பென்சில்வேனியாவிலேருந்து இங்கே வந்தேன். பென்சில்வேனியாவிலேருந்து இங்கே எஸ்கேப் ஆகி இங்கே வந்தாச்சு. இங்கே அருமையாக இருக்குது வெதர், அருமையாக இருக்குது வெதர். இந்த வருஷம் பார்க்கவே மாட்டேன்னு நினச்ச ஸ்னோ கடைசியாக இங்கே வந்து ஸ்னோ பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மரம் ஃபுல்லாகவே ஸ்னோ வழுக்குது. சன்னோட ரிஃப்ளெக்ஷனில் அழகாக இருக்குது மவுண்டன். ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் கொஞ்சம் உஷாராக நடக்கணும். அப்படியே வலிக்கி விட்ருவோம். கரைஞ்சிச்சு, நேற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தது, கரைஞ்சிச்சு. நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சுமார் 3 லட்சம் பவர் அவுட்டேஜஸ் நடந்திருக்கு த்ரூ அவுட் த ஸ்டேட்டு. டெக்ஸஸ் ஃபுல்லாக இங்கேருந்து ஈஸ்ட் நோக்கி இருக்கிற பார்டர் எல்லாம் சேர்த்து ஒரு 3 லட்சம் பவர் அவுட்டேஜு. ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம்
கரையிறதுனால கொஞ்சம் பேக் டு நார்மல் அப்படின்ட்டு நியூஸ் சேனல்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. கம்பேரிட்டிவ்லி போன இயருக்கு இந்த இயர் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க நியூஸ்லலாம். போன இயர் வந்து ப்ரிப்பேர்டாகவே இல்லை. இப்போது நம்ம சென்னையில் திடீர்னு எப்படி ஸ்னோ வந்தால் என்ன ஆகுமோ அதுதான் இங்கே நடந்திருக்கு போன வருஷம். இந்த வாட்டி கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. திடீர்னு ஒரு வாரம் ஈவெண்ட்டுக்காக தி ஓன்ட் பி இன்வெஸ்டிங் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க நியூஸ் சேனலில். ஏன்னா அதுக்கு ஸ்னோ மிஷின் வாங்கணும், க்ளீனிங்க்கு ஆள் போடணும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பவர் கிரிட்டையே அதுக்கு சரி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. எதுக்கு அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போதைக்கு இதுதான் சுச்சுவேஷன். இப்போ நாளைக்கு நாளன்னைக்கெலாம் கொஞ்சம் கோல்டாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மேனேஜபிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐஸ் ஃபுல்லாக ஐஸ் ஆகிடுச்சு. ஃபுல்லாக ட்ரீஸ் ஃபுல்லாகவே ஐஸ் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே முடியல. கை பாருங்க விரைச்சிச்சு. இது ரொம்ப ரிஸ்க். ஆக்சுவலாக எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது கையெலாம். சேஃபாக இருங்க எல்லோரும். டெக்ஸஸ் அப்புறம் ஈஸ்டர்ன் சைடு இருக்கவங்களுக்குலாம், எங்களுக்கு டெக்ஸஸ்லேயே அதிகமாக இம்பேக்ட் இருக்குது. ஈஸ்டர்ன் சைடில் இருக்க மக்கள் ஸ்டே சேஃப் அண்ட் ஸ்டே வார்ம். முடிஞ்சளவுக்கு வெளில போகாதீங்க. பிளாக் ஐஸில் வண்டி ஸ்கிட் ஆகும். ஸ்கிட் ஆச்சுன்னா உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஐஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக வந்தவங்களுக்கு சொல்கிறேன், பிளாக் ஐஸ் ரொம்ப டேஞ்சரஸ் ரெகுலர் ஐஸோட. ஸோ ஸ்டே சேஃப். வீட்டில் எல்லாம் க்ராசரிஸ்லாம் வாங்கி வச்சுருங்க முன்னாடியே. ஸோ ஸ்டே சேஃப். See you until then. Bye.